த ஹிஸ்ட்ரி பயணம் நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. யாராவது என்கிட்ட வந்து இயற்கை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு சரியாக பதில் சொல்ல தெரியாது. இருந்தாலும் நம்ம எல்லாருமே இயற்கையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், இயற்கையை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். இயற்கை அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்கு வர்றது அந்த மலைகள், செடி கொடிகள், விலங்குகள், அப்புறம் அந்த நதிகள், கடல்கள், இப்படி சுதந்திரமான விலங்குகள், இப்படி தான் அந்த இயற்கை அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இயற்கை அப்படிங்கிறதுக்கு சரியான பதிலை கொடுக்க முடியாது, அது ஒரு வடிவம் இல்லாதது. இப்படி சொல்கிறவர் தான் மசானபு ஃபுகோகா. இவர் யார் அப்படின்னு சொன்னால் ஜப்பான் நாட்டு இயற்கை விஞ்ஞானி. நம்ம ஊர் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் மாதிரி. நம்மாழ்வார் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு நல்ல இயற்கையை புரிந்து கொண்ட ஒரு இயற்கை விஞ்ஞானி. செயற்கை உரங்களை போட்டு மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்களை தமிழர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த சமயத்தில் பல ஆயிரக்கணக்கான பேரை, ஏன் லட்சக்கணக்கான விவசாயிகளை மறுபடியும் இயற்கை வழி விவசாயத்திற்கு கொண்டு வந்தது நம்மாழ்வார் ஐயா அவர்கள்தான். ஆனால் அப்படிப்பட்ட நம்மாழ்வார் ஐயா அவர்களே சொல்கிறாங்க மசானபு ஃபுகோகா அவர்களை பற்றி, இந்த மசானபு ஃபுகோகா தான் என்னுடைய ஞான தந்தை, மானசீக குரு அப்படின்னு. ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இந்த மசானபு ஃபுகோகாங்கிறவர் ரொம்பவும் தன்னுடைய நிலங்களில் வேடிக்கையான, அதே சமயம் இயற்கையை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய பல புதுமையான விவசாய முறைகளை கையாண்டிருக்கார். கையாண்டது மட்டும் இல்லை, அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்தது அப்படிங்கிறத அனுபவமாகவும் சொல்லியும் இருக்கார், சொல்லியும் வருகிறார். பல புத்தகங்களும் இது சம்மந்தமாக எழுதியிருக்கார். உலகம் நாடு முழுக்க அவ்வப்போது பயணம் செய்து விவசாயிகளிடமும் மாணவர்களிடமும் இன்னும் சமூக செயற்பாட்டாளர்களிடமும் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகிறார். இந்த மசானபு அவர்கள் மற்ற விவசாயிகளைப் போல தன்னுடைய நிலத்தில் டிராக்டரை வச்சு உழுது கொண்டு தான் இருந்தார். மரபணு மாற்றம் செய்யப்பட்ட பயிர்களைத்தான் அவர் பயன்படுத்தி கொண்டிருந்தார் விதைகளாக. அதே மாதிரி ரசாயன உரங்கள் அப்படிங்கிற பேரில் வெடி மருந்துகளையும் விஷத்தன்மை வாய்ந்த உரங்களையும் தன்னுடைய நிலங்களில் பயன்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அவரே தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாரு, அது ஏன்னு தெரியல, எனக்கு திடீர்னு உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்தது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இயற்கை விவசாயம் தான் எப்போவும் நமக்கு சரியாக இருக்கும், அது நம்மளுடைய உடலுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய மண்ணுக்கும் அது உயிரை கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு இயற்கை விவசாயத்தை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறது மட்டும் இல்லை, அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. அதை செயல்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது ஏராளமான மக்கள் அவரை கேலி பண்ணியிருக்கிறாங்க, அக்கம் பக்கத்து நிலத்தவர்களே. ஏன்னா இயற்கை விவசாயம் செய்யும்போது அவங்களுக்கு அரசாங்கத்துடைய சலுகைகள் கிடைக்காது. அரசாங்கம் சொல்படி நடந்து கொள்கிற விவசாயிகளுக்குத்தான் சலுகைகள் கிடைக்கும். உலக நாடு முழுக்கவே இதுதான் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை இவருக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பற்றி அவர் கிஞ்சித்தும் அக்கறை செலுத்தவில்லை. தன்னுடைய இயற்கை விவசாய முறையை அவர் கையாள ஆரம்பித்தார். இதோடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அவர் சொல்கிறாரு, ஏராளமான சோதனைகளை நான் கடந்து வந்தேன், ஆனால் என்னுடைய இயற்கை விவசாயம் மிகவும் எளிமையானதாக இருந்தது அப்படிங்கிறாங்க. அவர் நான் எவ்வளவுதான் இயற்கை விவசாயத்தில் பல நிலைகளை கடந்தாலும் இன்றைக்கும் நான் ஒரு தொடக்க நிலையிலேயே இருந்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அவர் அப்படி சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, தன்னுடைய அந்த விவசாய முறை இருக்குது பாருங்கள், இந்த இயற்கை சார்ந்த விவசாயம், அவர் அடுத்த பரிசோதனைகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறதுனால தன்னை ஒரு துவக்க நிலை மாணவனாகவே கருதி கொள்கிறார். உண்மையை சொல்லப்போனால் அது அவருடைய தன்னடக்கம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தன்னுடைய நிலத்தில் அவர் அவர் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நான் என்னுடைய நிலத்தை உழறதே இல்லை அப்படிங்கிறாரு. விவசாயத்தில் ஈடுபடாத மற்றவங்களுக்கே இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, விவசாயம் அப்படிங்கிறதே
நிலத்தை உழுது அதன் பிறகு தான் தொடங்கும். தொடக்க நிலையே வந்து நிலத்தை உழுறது தான் இருக்கும். ஆனால் இந்த மசானோபு அவர்கள் தன்னுடைய நிலத்தை உழுது பல்லாண்டுகள் ஆகிவிட்டது அப்படிங்கிறாங்க. சரி, ஏன் அப்போது நிலத்தை உழாமல் எப்படி நீங்கள் பயிர் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவர் ரொம்ப எளிமையாக அதுக்கு பதில் சொல்கிறாரு. நம்மக்கிட்ட ஒரு விதை இருக்குது, அது நிலத்தில் போட்டால் என்ன ஆகும்? விளையும், அவ்வளோதான். இதுக்கு ஏன் நான் நிலத்தை உழணும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. நம்மளுடைய நிலத்தை நம்ம உழும் பொழுது 6 அங்குலம் மட்டும்தான் நிலத்தை உழ முடியும். ஆனால் செடி கொடிகள் அதனுடைய வேர் இருக்குது பாருங்கள், அது பல அடி தூரத்திற்கு தன்னுடைய வேரை பூமிக்குள் செலுத்தி பூமியை தளர்த்தி விடுது அப்படின்னு ரொம்ப அழகாக அதுக்கு விளக்கம் தர்றாரு. இது போக மண்புழுக்களும் எறும்புகளும் மற்ற வகையான பூச்சிகளும் எல்லாமே ஒன்று சேர்ந்து என்னுடைய நிலத்தை உழுது கொண்டு இருக்கிறதுனால நான் வந்து என்னுடைய நிலத்தை நான் உழறதையே விட்டுட்டேன், பல ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு வந்து அதில் அவர் பதிவு பண்ணுறாரு தன்னுடைய கருத்தில். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விதை விதைக்கிறது அப்படின்றது கூட அவர் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாக்கா, விதைகளை நான் அப்படியே தூவி விட்டுடுவேன், விதைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதாவது நிலத்தை உழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா, 2 பக்கமும் விதைகளை வச்சுக்கிட்டு வருவாங்க பாருங்கள், அதை கூட நான் பண்ண மாட்டேன். விதையை அப்படியே என்னுடைய நிலத்தில் வீசி விட்டுடுவேன், அது கரெக்டாக அப்படியே விளைஞ்சி வர்றோம். களை கூட எடுக்க மாட்டேன். அப்போ களையை எப்படி வெட்டுவீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நான் ஊடு பயிர் போடுறேன், அதனால் வந்து களைகள் வந்து என்னுடைய நிலத்தில் வர்றது இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னும் அவர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது ஏராளமான புதுமையான விஷயங்கள் வந்து இவர் சொல்லி கொண்டிருக்கிறார். விவசாயம் அப்படின்னு சொன்னாலே அப்படியே மேல் சட்டையெல்லாம் கழட்டிட்டு வெயிலில் இறங்கி சேத்துல புரண்டு நிலத்தை உழுது அதுக்கப்புறம் அதே வெயிலில் வந்து அறுவடை செய்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்பவும் களைப்பான ஒரு பணிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மசானோபு அவர்கள் சொல்கிறதுங்கிறது வந்து முற்றிலும் வேறான ஒரு பார்வையாக இருக்குது. இதை வந்து அவர் தன்னுடைய நிலத்திலேயே செயல்படுத்தி வெற்றியும் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த நிலத்துக்கு உரத்தை இயற்கை முறையில் தயார் பண்ணுவாங்க பாருங்கள். அந்த பஞ்சகாவியா மாதிரியான உரங்கள்லாம் வந்து தயார் பண்ணுவாங்க, நமக்கு தெரியும். அதே மாதிரி மாடுகளும் ஆடுகளும் சாணம் போடும் பொழுது அந்த சாண கரைச்சலை வந்து கொண்டு வந்து அந்த நிலத்தில் ஊற்றி விடுறதெல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம். ஆனால் மசானோபு அவர்கள் அதை கூட தன்னுடைய நிலத்தில் செய்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது தன்னுடைய நிலத்துக்கு உரம் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிற அந்த செடிகள் இருக்குது பாருங்கள், அதையெல்லாம் பிடுங்கி அப்படியே போட்டுடுறது, வைக்கோல்களை அப்படியே விட்டுடுறது. இது போக தன்னுடைய நிலத்தில் ஆடு மாடுகளை விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, அது எல்லாத்தையும் மேய்ஞ்சிடும். அதுங்கள் கழிக்கிற கழிவுகளும் அந்த சிறுநீரும் எல்லாமே அந்த நிலத்தில் உரமாக தேங்கிடுது. அதனால் நான் உரத்தை நான் கையாலையும் பெருசாக தயாரிக்கிறதில்ல, வெளியிலிருந்தும் வாங்கிறது இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக தன்னுடைய அனுபவங்களை தன்னுடைய தொழில் சார்ந்த உலகெங்கிலும் இருக்கிற மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்தை இந்த மசானோபு அவர்கள் பகிர்ந்து கொண்டே வர்றாங்க. உணவு முறைகளில் கூட அவர் சொல்கிறாரு, நான் வந்து யூரோப்புக்கு வந்து சுற்றுலா போயிருந்தேன், மக்கள்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி, மாணவர்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அழைப்பு வந்ததுனால நான் வந்து போனேன். அங்கே போய் பல பேர்கிட்ட நான் பேசி கொண்டு இருக்கும் பொழுது அந்த மக்களுடைய உணவு பழக்கத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உணவு பழக்கங்களை வந்து நான் பார்க்க ஆரம்பித்தேன். யூரோப் மக்கள் வந்துட்டு நல்ல உணவுகளை சாப்பிட்டு சத்தோடு இருப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்களுடைய உணவுகள் அப்படிங்கிறது ஒரு சுவையான உணவோ அல்லது மனம் வீசக்கூடிய ஒரு உணவாகவும் இல்லை, அவங்க கூடி அமர்ந்து சாப்பிட்றது கூட இல்லை அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறாரு. யூரோப்பியர்களுடைய வீடுகளில் சமைக்கப்படுற உணவுகள் ஒரு நீண்ட நேரம் சமைக்கக்கூடிய உணவுகளே இல்லை அப்படின்னு வந்து தன்னுடைய அனுபவத்தை வந்து சொல்கிறாரு. அவங்களுடைய அந்த சமையல் அறையிலிருந்து எந்த விதமான வாசமும் என்னுடைய மூக்குக்கே வரலை அப்படிங்கிறார் அவர். ஏன்னா அந்த சமையலில் வந்து ஒரு சுவை மனம் திடம் எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு சுவையாக இருக்குமே தவிர அதில் மனமும் இல்லை, ஒரு அன்பும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுவும் பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் நுணுக்கமாக பார்த்துருக்காரு பாருங்கள். அந்த ஐரோப்பியர்களுடைய உணவு கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, குடும்பத்தோடு அமர்ந்து உணவு உண்பது கிடையாது. அதே சமயம் குடும்பத்தோடு அமர்ந்து உணவு உண்ணணும் அப்படின்னாலும் கூட
உணவுகளை வந்து கொண்டு வந்து மேசை மேலே வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தனக்கான உணவுகளை அவங்களே எடுத்து அந்த தட்டிலேயே தயார் செஞ்சுக்கிறது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, தேவையான அளவுக்கு வந்துட்டு மற்ற விஷயங்கள்லாம் சேர்த்துக்கொண்டு அங்கேயே தயார் பண்ணி அங்கேயே சாப்பிட்றது. அதில் எந்த விதமான வாசமும் இல்லை. சுவை வேணால் ஓரளவுக்கு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். வாசமும் இல்லை, அன்பும் இல்லை. அங்கே உணவு சாப்பிட்றது வந்து ஒரு சடங்காவோ ஒரு கொண்டாட்டமாவோ இல்லை. சும்மா பசி அடங்குதா போதுங்கிற அளவுக்கு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உணவு முறையே வந்து சரியில்லை. யூரோப்பியர்கள் தங்களுடைய பாரம்பரியத்தை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய கருத்தை அதில் வந்து பதிவு பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த உணவு அப்படின்னு சொல்லும் பொழுது அது சுவையாக மட்டும் இல்லை, அது மணக்கணும், திடமாகவும் இருக்கணும், ஒரு அன்பு பொழியணும். அந்த உணவு சமைக்கிறவங்க சமைச்சு கொடுக்குற அந்த தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மேலே அன்பு பொழியணும். அது குறுகிய காலத்தில் சமைக்கிற ஒரு துரித உணவு மாதிரி அது இருக்கக்கூடாது. அந்த சமையல் அறையிலேருந்து நீண்ட தூரத்துக்கு வந்துட்டு அந்த வாசனை இருக்கணும். உணவு சாப்பிடும்போது பரிமாறணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ஐரோப்பியர்கள்கிட்ட இந்த கலாச்சாரமே இல்லை. தனக்கு என்ன தேவையோ அது சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அந்த உணவும் கிட்டத்தட்ட ஒரே விதமான பொருளாலேயே ஆனது. மைதா மைதா மைதா. இதை தான் அவர் பதிவு பண்ணுறாரு. ஆனால் தங்கள் நாட்டு உணவு முறைகளை வந்து அவர் சொல்லும் பொழுது சொல்கிறாரு, இதில் வந்து சுவை, திடம் எல்லாமே இருக்கும், ரொம்ப மணக்கும், சாப்பிடும் பொழுது பயபக்தியாக நம்ம சாப்பிடுவோம். யூரோப்பியர்கள்கிட்ட அந்த கலாச்சாரம் இல்லை. அவர்கள் நின்று கொண்டு சாப்பிட்றது, தான் என்ன சாப்பிட்றோங்கிறதே தெரியாமல் வேலையில் மூழ்கிக்கிட்டே எடுத்து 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 சாப்பிட்றதுங்கிறது வந்து ஒரு சரியான கலாச்சாரம் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த மசானபு அவர்கள் ரொம்ப முக்கியமாக எதிர்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை எதிர்க்கிறார். அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகள், உயிர்கள், இது எல்லாத்தையுமே அவர் ரொம்ப கடுமையான முறையில் எதிர்க்கிறாரு. அந்த எதிர்த்ததுனால தான் இந்த முறையே விட்டுட்டு இயற்கை விவசாயத்தை அவர் கையில் எடுக்க ஆரம்பித்தார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, மனிதன் ரொம்பவும் இயற்கையை விட்டு விலக ஆரம்பித்து செயற்கைக்குள்ளே நுழைஞ்சிட்டான். ரொம்ப துரிதமான வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிட்டான். உடனடியாக பூ பூத்துறணும், உடனடியாக காய் வந்துடணும், உடனடியாக பழம் வந்துடணும் அப்படின்னு மனுஷன் நினைக்கிறான். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே மரபணு மாற்றம் செஞ்சுட்டான். நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பேசினாலும் மக்கள் அதை கேட்கறதுக்கு வேணால் ஆர்வப்படுறாங்களே தவிர அதை செயல்படுத்துகிற அளவுக்கு மக்கள் பக்குவப்படலை, அதை நோக்கி மக்கள் ஈர்க்கப்படலை அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை அவர் வந்து பகிர்றாரு. தவிர தன்னை நோக்கி வந்து இந்த விவசாயத்தில், இயற்கை விவசாயத்தில், அதாவது இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, தன்னை நோக்கி பல பேர் வந்து வர்றதா அவர் சொல்கிறாரு. இயற்கை விவசாயத்தை கற்றுக்கொள்வதற்காக அவர் பண்ணையிலேயே தங்கி கற்றுக்கொள்கிறதுக்காக எல்லா வசதியும் அவர் வந்து செஞ்சு கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, ஐரோப்பாவிலிருந்து வரக்கூடிய மக்கள் இந்த இயற்கை விவசாய முறையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறாங்க, முழுசாக ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் இங்கேயே இருக்கிற ஜப்பானிய மக்கள் கூட இந்த விவசாய முறையை ஏற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்பவும் தயங்குறாங்க. அதுக்கு காரணத்தையும் அவர் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஐரோப்பாவிலேருந்து வரக்கூடிய மக்கள் இயற்கை விவசாயத்தை கற்றுக்கணுங்கிறதுக்காக இவரை நோக்கி வர்றதா சொல்கிறாரு. இவருடைய பண்ணையிலேயே வந்து தங்கி சில மாதங்களோ சில வருடங்களோ கூட, அதாவது 3 வருடங்கள் தங்கி இயற்கை விவசாயத்தை முழுமையாக கற்றுக்கொண்ட ஐரோப்பியர்கள் கூட உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதே சமயம் ஜப்பானியர்கள் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை ஏற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்பவும் தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, அரசாங்கம் வந்து முழுமையான முறையில் இந்த விவசாயத்தில் வந்து தலையீடு செய்து, அரசாங்கம் வந்துட்டு அரசாங்கம் சொல்லக்கூடிய வழிமுறையில் விவசாயம் செய்கிறவங்களுக்கு வந்து அதிகமான சலுகைகள் கிடைக்கிறதுனால இந்த இயற்கை விவசாய முறையை வந்து அவங்க கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கும் என்னுடைய நிலத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட இந்த விவசாய முறையை வந்து பார்த்து இருந்தாலும் ஒரு தயக்கத்தோடவே வந்து இதை அணுகிறாங்க. அதனால் அவங்களுக்கும் அவங்களுடைய நிலத்தில் இந்த இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு மனது வர மாட்டேங்குது. ஆனால் நான் எத்தனையோ முறை என்னுடைய நிலத்தில் வந்து நான் நல்ல வெற்றிகரமாக விவசாயம் செஞ்சு காமிச்சிருக்கிறேன், நல்ல லாபம் எடுத்திருக்கிறேன். இதை எல்லாமே அவங்கள பார்த்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, அரசாங்கம் சொல்லணும்,
விவசாயத்துறை மந்திரி சொல்லணும், அதிகாரி சொல்லணும் இது நல்ல விவசாய முறை தான் அப்படின்னு. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இவர்கள் வந்து இதை ஏற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து தயங்குறாங்க. ஆனால் வெளிநாட்டை சேர்ந்த மக்கள் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, என்னுடைய ஒரே ஒரு புத்தகம் தான் ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு சுத்தமான மூளையோடு மட்டுமே இங்கே வர்றாங்க. என்னுடைய விவசாய முறைகளை முழுமையாக அவங்க தெரிந்து கொண்டு ஐரோப்பாவுக்கு திரும்பி போகிறவங்க முழுமையான இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் சொல்லி கொண்டிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தையும் அவர் குறிப்பிட்றாரு. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பயிர், அந்த பயிருடைய பேர் வந்து அவர் சொல்லலை. அந்த பயிரை வந்து இந்த மாதிரியான வகையில் நாம் வந்து நடவு பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து என்னுடைய பரிசோதனையில் நான் தெரிஞ்சுக்கொண்டேன். இதை நான் மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது ஒரே ஒருத்தர் கூட இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அக்கம் பக்கத்து நிலத்தில் இருக்கிறவங்க கூட அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் அரசாங்க அதிகாரி வந்து பார்த்துட்டு அது சரியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எல்லா விவசாயிகளும் அதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மனநிலை இப்படி இருக்குது. அரசாங்கம் சொன்னால் தான் சரியாக இருக்கும், அனுபவசாலி சொன்னால் சரியாக இருக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இன்றைக்கி எல்லா தரப்பு, அதாவது விவசாயம் அப்படின்னு மட்டும் நம்ம சுருக்கிடக்கூடாது. எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் விவசாயம் சம்பந்தமானது மட்டும் இல்லை, எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் இது மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து மறுத்தர முடியாது. இந்த விவசாயம் அப்படின்னு வரும்பொழுது இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனிதனுக்கு மட்டுமல்ல, அது அந்த மண்ணுக்கும் வந்து உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு வளமான ஒரு வலிமை கொண்ட ஒரு தன்மையை அது வந்து கொடுத்து கொண்டிருக்குது. ஆனால் மனிதன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்கா, துரிதமான வாழ்க்கை, வேகமான வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனால அவனுக்கு எல்லாமே அவசர தேவையாக இருக்குது. சீசன் இல்லாத நேரத்துலையும் அவனுக்கு வந்து இந்த பழங்கள் வேணும், இந்த காய்கறிகள் வேணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது அவன் மரபணு மாற்றத்துக்குள்ளே நுழைஞ்சு கொள்கிறான். அவன் இயற்கையை விட்டு மட்டும் இல்லை, இறைவனை விட்டே வெகு தூரம் விலகி போகிறான் இதன் காரணமா அப்படின்னு நாம சொல்லலை, மசானோபு அவர்களே சொல்கிறாங்க. இறைவனுடைய படைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல மசானோபு அவர்களும் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறாரு, நீங்கள் எவ்வளவுதான் ஆராய்ச்சி பண்ணாலும் கூட இயற்கையை அவங்களால மிக சிறவே முடியாது அப்படிங்கிறத அவ்வளவு தெளிவாக சொல்கிறாரு மசானோபு அவர்கள். அதே மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஆப்பிரிக்க நாடு, லத்தீன் அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கு அவர் சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது ஏராளமான விதைகளை அவர் வந்து கொண்டு போனதாக சொல்கிறாரு. அந்த விதைகள் எல்லாமே இயற்கையான விதைகள், எதுவும் மரபணு மாற்றம் செய்யப்பட்டது இல்லை. அந்த விதைகளை கொண்டு போய் அந்த மக்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது அவர் அந்த விதைகளை கொண்டு போகிறது எதுக்காக அப்படின்னு சொன்னாக்கா, அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட அந்த விதைகளை கொடுத்து அந்த இடங்களில் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரமைக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஏராளமான விதைகளை வந்து அவர் கொண்டு போயிருக்காரு. ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த விமான நிலையத்திலேயே அதிகாரிகள் அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அது ஏன் அப்படின்றது அவர் வந்து சரியாக தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் அவர் சூசகமாக தான் சொல்கிறாரு, நம்மளே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு என்ன நடக்குது அப்படின்னு. அகதிகள் முகாம்களுக்கெல்லாம் கூட அவர் போய் பேசுகிறாரு. அப்போ அகதிகள் வந்துட்டு பல நாட்டு அகதிகள் இருக்காங்கல்ல, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அகதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறுது இல்லையா. அந்த அகதிகள் கிட்ட பேசும் பொழுது அவருக்கு ஒரு உண்மை தெரிய வருது. என்ன அப்படின்னு சொன்னாக்க, அந்த அகதிகளுக்கு அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற கலாச்சாரத்துக்கு ஏற்ற உணவுகள் கொடுக்கப்படாமல் வெறுமனே மைதா, ரொட்டி இது மாதிரியான விஷயங்கள், அதாவது பிரெட் மாதிரியான விஷயங்கள் மட்டுமே கொடுக்குறாங்க. அது ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த உணவுக்கு எங்களை அவங்க தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த மக்கள் சொன்னதா மசானோபு அவர்கள் சொல்கிறாரு. ஒருவேளை இது பிரம்மாண்டமான ஒரு உணவு உற்பத்திக்கான ஒரு திட்டமாக இருக்கலாம், வியாபார நோக்கம் கொண்ட ஒரு திட்டத்துக்காகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தையும் இதில் வந்து அவர் எழுப்பியிருக்காரு. மசானோபு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயம், அதில் செயற்கையை வலுக்கட்டாயமாக எங்கேயும் எப்பவும் நுழைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் அவ்வளவு தெளிவாக இருந்து கொண்டு இருக்கிறார். அது பயிர்களாக இருந்தாலும் சரி, உயிர்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி பொதுவாக வந்து இந்த கரும்பெல்லாம் வந்து விவசாயம் செய்யும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கரும்பு அறுப்பு முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அந்த நிலத்தை அப்படியே எரிச்சு விடுவாங்க, அது உரமாக மாறும் அப்படின்னு. அதை கூட வந்து அவர் அவ்வளோ அழகாக எதிர்க்கிறார். என்ன அப்படின்னு சொன்னாக்கா,
இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்படி பண்ணும் பொழுது கீழே இருக்கிற உயிர்கள் எல்லாமே அழியிறது மட்டும் இல்லை, அந்த இடமே அப்படியே கட்டி போட்டுடும், அந்த இடம் வறண்டு போயிடும். இது அடுத்து வரக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய பயிர்களுக்கு ஏற்றதாக இருக்காது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்த என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது பாட்டுக்கு அது உரமாகவே மாறி போயிடும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலத்திலேயே அதை ஒரு வெற்றிகரமாக ஆக்கியும் காட்டியிருக்கிறார், செய்தும் காட்டியிருக்கிறார் இந்த மசானபு ஃபுகோகா அவர்கள். மசானபு அவர்கள் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது அரசாங்கங்கள் எவ்வளவு தான் முயற்சி பண்ணி இந்த செயற்கையான விஷயத்தை வியாபார தந்திரத்தோடு கொண்டு இந்த விவசாயத்தில் நுழைச்சாலும் கூட, மரபணு மாற்றம் செய்யப்பட்ட அந்த பயிர்கள் இருக்குது பாருங்கள், அது அந்த பயிர்களுக்கு விதைகள் ஒவ்வொரு முறையும் அரசாங்கத்துக்கிட்டே வாங்குற மாதிரி வடிவமைக்கப்படுது, ஒவ்வொரு முறையும் கார்ப்பரேட்டுக்கிட்ட வாங்குற மாதிரியே வடிவமைக்கப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயிரை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ரசாயன உரங்கள் கண்டிப்பாக தேவை. ரசாயன உரம் அப்படின்னு வரும்பொழுது அது விஷத்தன்மை கொண்ட ஒரு உரம் தான். அந்த உரத்தை நம்ம வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய வியாபார தந்திரம் அப்படின்றதையும் அவர் மசானபு அவர்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணுறாரு. சரி, இவ்வளவும் செஞ்சு அந்த விவசாயம் வெற்றி அடையுதா அப்படின்னு சொன்னாக்கா, எல்லா விவசாயிகளும் ஒவ்வொரு வருடமும் நஷ்டத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் மேலும் மேலும் கடனாளியாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அப்போ எவ்வளவு தான் நம்ம செயற்கையை கொண்டு வளர்ச்சிங்கிற பேரில் திணிச்சாலும் அது இயற்கையை மிஞ்சவே முடியாது அப்படிங்கிறத வெற்றிகரமாக அவர் தன்னுடைய செயல்பாட்டு மூலியமாகவே காமிச்சிருக்கிறாரு இந்த மசானபு அவர்கள். அதனால தான் மசானபு அவர்கள் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், அறிவினாலும் ஆராய்ச்சினாலும் சிறந்த ஒன்றை உருவாக்க முடியும் என்று மனித இனம் நம்புவது கேலிக்குரிய மாயை அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை. அது பல இடங்களில் திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மசானபு அவர்களுடைய புத்தகங்கள் இன்றைக்கி தமிழ்லேயே கிடச்சி கொண்டிருக்கு. அவரை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவர் பேசின பேச்சுக்கள் யூடியூப்பில் பாருங்கள், அப்புறம் கூகுளில் தேடுங்க. பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா விவசாயத்துக்காகவே படித்து விவசாயத்தை செயற்கைத்தனத்தை கொண்டு துவங்கின ஒரு மனிதர். இந்த செயற்கைத்தனம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அதன் பிறகு இயற்கை விவசாயத்தின் பக்கம் செயல்படுத்தி அதை இன்னைக்கு வெற்றிகரமாக ஆக்குனது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தன்னுடைய இயற்கை விவசாய சிந்தனையை பரப்பி கொண்டிருக்கிறார் இந்த மசானபு ஃபுகோகா அவர்கள். இவரை பற்றி அதிகம் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே.